ஹலோ காய்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஒரு சில்லான ஒரு vlog. நான் வந்து ரொம்ப நாள் கழித்து என் சிஸ்டர் கூட போயிட்டுருக்குற ஒரு vlog. நாங்கள் வந்து டெம்பிள் போயிட்டுருக்கோம். ஸோ ஆன் த வேல ஹெல்மெட் வாங்கின மாதிரி இருந்துச்சு. ஸோ தட் இஸ் வாட் என் அக்கா போயிட்டு அங்கே ஹெல்மெட் பார்த்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து காளி ஆஞ்சநேயா டெம்பிள். ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேஸ். ஸோ வந்து ரொம்ப பீஸாக இருக்கும். So Saturday na every Saturday we used to visit. After that, day out without junk food is useless. So that is what we did. Nalla sapto. We had pizza and cold coffee. So meanwhile my sister வந்து ரொம்ப jokes crack பண்ணிட்டு இருக்கா. So அதனால தான் சிரிச்சிட்டு இருக்கேன். So this is my mom and my sister. And after that we had some cakes and that is what it is. Thank you guys. Bye.